ஏ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நார்மலாக நம்ம மொபைலில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான ஆப்பு பார்த்தீங்கன்னா நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 38 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கே சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி ஆலில் செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மூலிமா எங்கள் வீடியோ வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்டர்ஃபேஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டு அதில் இங்கே பார்த்தீங்கன்னா ஷோ வால்யூம் கண்ட்ரோல் அதை கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அலோவுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோனில் எவ்வளோ சதவீதம் இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுது. அதை வந்து நீங்கள் வந்து 80 வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வைக்காதீங்க. ஏன்னா 80க்கு மேலே வச்சா உங்கள் ஸ்பீக்கர் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா மியூசிக்கை ப்ளே பண்ணி பாருங்கள், எவ்வளோ சவுண்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோலாம் வேணும்னா எங்கள் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி வீடியோ நம்ம ரெடி பண்ணி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.